guys. இந்த நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ. என்ன இன்ஃபர்மேஷன் நினைக்கிறீங்களா? இந்த தடவை நவம்பர் 7ஆம் தேதி தீபாவளி முடிச்சு 3 நாள் கழித்து நாங்கள் பேபி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வருது அந்த இதோ அதை ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக போட போகிறோம். அப்போது அது வரைக்கும் காத்துருங்க மறக்காமல். நவம்பர் 7ஆம் தேதி ஒரு பேபி பஸ் அன்பாக்சிங் நடக்க போகுது. இந்த வீடியோவை விட்டு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நவம்பர் 7ஆம் தேதி உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.